வணக்கம். இன்னைக்கு இன்னொரு ஐபிஓ பத்தி தான் பார்க்க போறோம். என்ன ஐபிஓனா ப்ரூக்ஃபீல்ட் ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட். அதுல ஃபர்ஸ்ட் அந்த ஐபிஓட இன்ட்ரோடக்ஷன், பிசினஸ், இண்டஸ்ட்ரி அனாலிசிஸ், ஃபினான்ஷியல் ஓவர்வியூ, பியர் கம்பேரிசன்ஸ், ஐபிஓ டீடைல்ஸ், ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் எல்லாம் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ப்ரூக்ஃபீல்ட் அசெட் மேனேஜ்மெண்ட் ஸ்பான்சர் கம்பெனி தான் ப்ரூக்ஃபீல்ட் ரியல் எஸ்டேட் கம்பெனி. ப்ரூக்ஃபீல்ட் குரூப்போட சப்சிடரி தான் இந்த ஐபிஓ கம்பெனி. கமர்ஷியல் ரியல் எஸ்டேட் பார்க்ஸ் எல்லாம் அவங்களே கட்டி ஓன் பண்ணி லீஸ்க்கு விடுறாங்க. அந்த மாதிரி நிறைய அவங்க ஓன் பண்ண ஆபீசஸ் இந்தியாலே 4 பிளேசஸ்ல இருக்கு. மும்பைல, கூர்கம்ல, கொல்கத்தால, நோய்டாலலாம் இருக்கு. இப்போ வரைக்கும் அவங்க போர்ட்ஃபோலியோல 14 மில்லியன் ஸ்கொயர் ஃபீட்ஸ்ல இருக்கு. அதுல 9.8 மில்லியன் ஸ்கொயர் ஃபீட் ஃபினிஷ் ஆயிருக்கு. 0.6 மில்லியன் ஸ்கொயர் ஃபீட் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கு. 3.6 மில்லியன் ஸ்கொயர் ஃபீட் ஃபியூச்சர் பார்க்ஸ்க்கு வரலாம். ப்ரூக்ஃபீல்ட் ரைட்டோட பிசினஸ் என்னன்னா கமர்ஷியல் ஆஃபீஸ் பார்க் அந்த மாதிரி நிறைய பில்டிங் கட்டி கமர்ஷியல் கம்பெனிஸ்க்கு லீஸ்க்கு விடுவாங்க. அந்த ஆஃபீஸ் பார்க் பில்டிங்ஸ் எல்லாம் யார் ஓன் பண்ணுவாங்கன்னா ப்ரூக்ஃபீல்ட் ரைட்ஸ் தான். இந்தியாலே அவங்களுக்கு 4 ஆபீசஸ் இருக்கு. அவங்களோட டார்கெட் யாருன்னா எம்என்சி கம்பெனிஸ். அந்த மாதிரி பில்டிங்கை கட்டி லீஸ்க்கு விடுவாங்க. இது வரைக்கும் யார் யாருக்கு விட்டுருக்காங்கன்னா அசென்ச்சர், பேங்க் ஆஃப் அமெரிக்கா, டிசிஎஸ், அமேசான் இந்த மாதிரி கம்பெனிஸ்க்கெல்லாம் விட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் இண்டஸ்ட்ரி அனாலிசிஸ் போலாம். கமர்ஷியல் ரியல் எஸ்டேட் மார்க்கெட் லாஸ்ட் 10 இயர்ஸா நல்லா இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. ஆபீசஸ், பில்டிங்ஸ் எல்லாம் இப்போ ஒரு பெரிய எம்என்சி கம்பெனி மாதிரி மாறி வந்துட்டு இருக்கு. கமர்ஷியல் ரியல் எஸ்டேட் மார்க்கெட் 7 சிட்டில ரொம்ப அதிகமான டிமாண்ட் இருக்கு. எங்கன்னா பூனே, சென்னை, பெங்களூர், மும்பை, கொல்கத்தா, டெல்லி, ஹைதராபாத்ல எல்லாம் நிறைய டிமாண்ட் இருக்கு. குளோபலா பார்த்தா கமர்ஷியல் ரியல் எஸ்டேட் மார்க்கெட் லண்டன்ல தான் நிறைய டிமாண்ட் இருக்கு. கமர்ஷியல் ரியல் எஸ்டேட் மார்க்கெட் எந்தெந்த செக்டர்ல எவ்வளவு பெர்சன்டேஜ் டிமாண்ட் இருக்குன்னா டெக்னாலஜி, பேங்கிங், ப்ரொஃபஷனல்ஸ், இன்ஜினியரிங், ஹெல்த் கேர், மீடியா, இ-காமர்ஸ். இதுல டெக்னாலஜில தான் 37.6% டிமாண்ட் இருக்கு. மீதி செக்டர்ல எல்லாம் டிமாண்ட் ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அதிகமான டிமாண்ட் எதுல இருக்கோ அந்த செக்டர்ல தான் ப்ரூக்ஃபீல்டும் ஃபோக்கஸ் பண்றாங்க. குரூக்கம்ல தான் ஃபர்ஸ்ட் டிமாண்ட் அதிகமா இருக்கு. அங்கேயும் ப்ரூக்ஃபீல்ட் ரைட் கம்பெனியோட ஆபீசஸ் இருக்கு. இப்போ ரீசெண்டா கோவிட் டைம்ல எல்லாரும் ஒர்க் ஃப்ரம் ஹோம்லயே ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால ஆபீசஸ் எல்லாம் மூடி இருந்துச்சு. சோ கமர்ஷியல் ரியல் எஸ்டேட் மார்க்கெட் டவுன்ல போயிடுச்சு. ஒருவேளை ரியல் எஸ்டேட்ல டிமாண்ட் வந்துச்சுன்னா மார்க்கெட் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஆனா டிமாண்ட் ரீஜெனரேஷன் ஆகலனா இது ஒரு நெகட்டிவ் இம்பாக்டா இருக்கும் ப்ரூக்ஃபீல்டுக்கு. நெக்ஸ்ட் ப்ரூக்ஃபீல்டோட ஃபினான்ஷியல் ஓவர்வியூ பார்க்கலாம். ரெவன்யூ வந்து 2018ல 821 crores, 2019ல 895 crores, 2020ல 956 crores நல்லா கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸ் 2018ல பாசிட்டிவ்ல இருந்திருக்கு 161 crores, 2019ல நெகட்டிவ்ல போயிட்டு இருக்கு. 2020ல 15 crores பாசிட்டிவ்ல இருக்கு. நெக்ஸ்ட் லாங் டர்ம் டெப்ட் பார்த்தா 2018ல 3931 crores டெப்ட் இருந்திருக்கு. ஆனா இப்போ 2020ல 6952 crores டெப்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெக்ஸ்ட் ரெவன்யூ சிஏஜிஆர் 3 இயர்ஸ்ல 7.91% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி டோட்டல் அசெட்டும் 4.84% இன்க்ரீஸ் ஆயிருக்கு 3 இயர்ஸ்ல. சில வருஷமா நெட் ப்ராஃபிட் நல்லா இம்ப்ரூவ் ஆகல. ஆனா லாங் டர்ம் டெப்த் சிஏஜிஆர் 32.99% இன்க்ரீஸ் ஆயிருக்கு 3 இயர்ஸ்ல. ப்ரூக்ஃபீல்டுக்கு பியர் கம்பேரிசன் பண்ணி பார்க்கலாம். ப்ரூக்ஃபீல்டு, எம்பாசி, மைண்ட்ஸ்பேஸ் இது மூணுத்துல ரெவன்யூ வந்து எம்பாசில தான் அதிகமா இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ ப்ரூக்ஃபீல்ட்ல அதிகமான டைம்ஸ்ல டெப்த் இருக்கு. ஆனா எம்பாசி ரைட்ல ரொம்ப கம்மியா தான் இருக்கு. மைண்ட்ஸ்பேஸ்ல ப்ரூக்ஃபீல்ட விட அதிகமான டைம்ஸ்ல டெப்த் இருக்கு. நெக்ஸ்ட் growth லெவல் பார்த்தா ப்ரூக்ஃபீல்ட்ல ரொம்ப கம்மியான லெவல்ல தான் growth இருக்கு. ஆனா எதுல அதிகமா இருக்குன்னா மைண்ட்ஸ்பேஸ்ல தான் அதிகமா இருக்கு. ஓவராலா ப்ரூக்ஃபீல்ட் கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் ஃபினான்ஷியலை பார்க்கும்போது மாடரேட்டா இருக்கு. நெக்ஸ்ட் ஐபிஓ டீடைல்ஸ் பார்க்கலாம். ப்ரூக்ஃபீல்ட் ஐபிஓ எப்போ ஓபன் ஆகுதுன்னா Feb 3, எப்போ க்ளோஸ் ஆகுதுன்னா Feb 5, 2021. ஃபேஸ் வேல்யூ 10 rupees per share ன்னு புக் பில் டைப்ல பிரைஸ் ரேஞ்ச் 274 to 275 rupees per share ன்னு ஓபன் ஆகுது. லாட் சைஸ் 200 shares per lot னா அமௌண்ட் வந்து 55,000 வரும். இந்த மாதிரி ரைட்ஸ் ஐபிஓ வந்துச்சுன்னா இவ்ளோ அமௌண்ட் ரேஞ்ச்ல தான் இருக்கும். இஷ்யூ சைஸ் 3800 crores. ஃப்ரெஷ் இஷ்யூவும் அதே தான். ஏன்னா இதுல ஆஃப் சேலே கிடையாது. எதுக்காக ஐபிஓ கொண்டு வராங்கன்னா கடனை கம்மி பண்றதுக்காகவும் சில ஜெனரல் கார்ப்பரேட் பர்பஸ்க்காகவும் கொண்டு வராங்க. அலாட்மெண்ட் டேட் Feb 11, 2021, லிஸ்டிங் டேட் Feb 17, 2021. கம்பெனியோட ஸ்ட்ரென்த்னு பார்த்தா குளோபல் ஸ்பான்சர்ஷிப் நிறைய இருக்காங்க. ஸ்ட்ராட்டஜிக்கலா நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் லொகேட் ஆயிருக்கு. நிறைய செக்டர்ஸ்ல டைவர்சிஃபைடு டெனண்டா இருக்கு. ஸ்ட்ராங் இன்டர்னல் எக்ஸ்டர்னல் growth இருக்கு. எக்ஸ்பீரியன்ஸ்டு சீனியர் பர்சன்ஸ் தான் மேனேஜ்மெண்ட் டீம்ல இருக்காங்க. இதெல்லாம் கம்பெனியோட ஸ்ட்ரென்த். கம்பெனியோட வீக்னஸ்னு பார்த்தா கடன் ரொம்ப அதிகமா இருக்கு. முன்னாடி சொன்ன மாதிரி லாக்டவுனால நிறைய ஆபீசஸ் ஓபனா இல்ல. ஒர்க் ஃப்ரம் ஹோம் நல்ல ட்ரெண்டா கிரியேட் ஆயிடுச்சு. திரும்பி ரியல் எஸ்டேட் டிமாண்ட் வரது ஒரு டவுட் தான். ப்ரூக்ஃபீல்ட் இந்தியா ரியல் எஸ்டேட் ட்ரஸ்ட் ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டல் ஃபினான்ஷியல் கம்பெனி தான். அவங்க டைவர்சிஃபை செக்டர் போர்ட்ஃபோலியோ இருக்கிறதுனால நல்ல ஃபியூச்சர் growth இருக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இன்வெஸ்டிங்ல இன்ட்ரெஸ்டா இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போடணும்னா கீழே என்ன டாபிக்ல போகணும்னு கமெண்ட் பண்ணுங்க. ட்ரேடிங்ல சக்சஸ் ஆகணும்னா என்னோட பில்லியன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பில்லியன் தமிழ்னு Facebook, Instagram பேஜ்ல ஃபாலோ பண்ணுங்க.